மழை பெஞ்சு முடிச்ச அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா ஒரு சில இடங்களில் ஓலைனால் வேயப்பட்ட சின்ன சின்ன குடிசை போல் அங்கங்கே காளான்கள் தோன்றிடும். ஆனால் இவங்க இப்படி வளர்ந்து வரணும் அப்படின்னா அதுக்கு இயற்கை மனசு வச்சா மட்டும்தான் முடியும். காளான்கள் இந்த மாதிரி வெளியே வந்த உடனேயே அதில் இருக்கக்கூடிய அந்த விதை துகள்கள் காற்று மூலமாகவும் நீர் மூலமாகவும் பறந்து போய் ஒரு சில இடங்களில் விழுந்துடும். காளானுடைய இந்த விதை துகள்கள் பல நாட்களுக்கு முன்னாடி மண்ணில் விழுந்திருந்தாலுமே அது முளைச்சி இந்த உலகத்தை எட்டி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு சரியான காற்றும் வெப்பமும் ஈரப்பதமும் இருந்தால் மட்டும்தான் முடியும். மண்ணுக்குள்ளே இருக்க மக்கிய பொருட்கள் மூலமாக உணவை எடுத்துக்கிட்டு தனக்கான நேர்மறை காத்திருந்து சரியான நேரத்தில் வெளியே தோன்றி நம்ம ஆச்சரியப்படுத்துறதெல்லாம் அதுக்கு சந்தோஷம் போல். காளான்கள் நம்முடைய இடங்களில் வளர்றதை வச்சு நம்ம மண் வளமான மண் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். காளான்களுக்கு பக்கத்தில் இருக்க புல் போன்ற செடிகளை பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். ஒரு சில இடங்களில் காளான்களை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வட்டமாக உருவாகியிருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.